மை டி சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் சினிமா லவர்ஸ், ரொம்ப லாங் கேப்புக்கு அப்புறமா உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நம்ம ஸ்டூபிட் ஸ்டுடியோவில் சூப்பர் டெலுக்ஸ் படத்தை பற்றி தான் பிரித்து மேய போகிறோம். அதனால தான் இந்த வீடியோ பிளேலிஸ்ட்டுக்கு அட்டாப்சி ஆஃப் சூப்பர் டெலுக்ஸ் சொல்லி பிளேயர் வச்சுருக்கேன். சூப்பர் டெலுக்ஸ் படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்ச்சு பை இன்ச்சு ஃப்ரேம் பை ஃப்ரேம் அவ்வளோ டீல்ஸ் படம் ஃபுல்லாக வச்சு இருந்தார். அதனால தான் மொத்தமாக ஒரு வீடியோ போட முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரேம் பை ஃப்ரேமாக பிரித்து இதை வந்து வீடியோ பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ஃபஸ்ட் படம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு முக்கியமான சீனை மட்டும் எடுத்து அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் தான் பார்க்க போகிறோம். அது என்ன சீன் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி அவர்களும் மிஸ்கினும் முறையாக அந்த டனலுக்குள்ளே பார்த்துக்கிற அந்த காட்சி. ஸோ அதில் இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் ஒரே ஒரு சீனில் அப்படி என்னடா இருக்க போகுது அப்படின்னு. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அந்த மைண்டை நீங்கள் மாற்றிக்கிங்க அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் தான் லோகேஷ், இது உங்கள் ஸ்டூபிட் ஸ்டுடியோ. ஸோ அந்த சீனோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி தான் முகம் கூட தெரியாத அளவுக்கு ஒரு இருட்டுக்குள்ளே உட்காந்துருப்பார் அந்த டனலுக்குள்ளே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, மிஸ்கின் வந்து அந்த டனலுக்குள்ளே என்ட்ராகி வந்துட்டு இருப்பார். இன்னொருத்தவங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரைட்டான இடத்துல வந்துட்டு இருப்பார். ஸோ அந்த லைட்டிங்கை யூஸ் பண்ணி அவங்களோட மைண்ட் ஸ்டேட்டை வந்து அந்த இடத்துல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருப்பார். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிஸ்கினுக்கு எந்தவித கவலையும் இல்லாமல் ஜாலியாக சுற்றிட்டு இருப்பார். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவர் இருக்க இடம் ஃபுல்லாக நல்லா பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி தன்னோட பையனை தொலைச்சிட்டு கவலையில் உட்காந்துருப்பார். ஸோ அவரோட இருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கருப்பாக இருட்டாக ஒரு முகம் கூட தெரியாத அளவுக்கு இருக்கும். ஸோ அடுத்த ஃப்ரேம் பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி மிஸ்கின் அவர்களை பார்த்துட்டு அவங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வருவாங்க. ஸோ மிஸ்கின் அவர்களும் டனலுக்குள்ள நடந்து வருவார். அப்போ ரெண்டு பேரும் மீட் பண்ணக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா, மேலே ஒரு டியூப் லைட் கண்டினியூஸாக ஃப்ளிக்கர் ஆகிட்டே இருக்கும். ஸோ அவங்களோட மைண்ட் செட் வந்து மாறப்போகுது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுறதமா அந்த சீன் முடிகிற வரைக்குமே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த டியூப் லைட் வந்து கண்டினியூஸாக ஃப்ளிக்கர் ஆகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது விஜய் சேதுபதி சொல்லுவார், இது மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன். நான் தெரியாதனமாக பாம்பேயில் இருக்கும்போது ரெண்டு பசங்களை கொண்டு வந்து கடத்தி கொண்டு போய் விட்டுட்டேன். அவங்க பசங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணு இல்லை காது இல்லாமல் வந்து எடுத்துகிட்டு அவங்க வந்து பிச்சை எடுக்க விட்ருப்பாங்க. என் பையனுக்கு அப்படியே ஆயிருமோன்னு பயமாக இருக்குது சாமி, எனக்கு எப்படியாவது பாவம் அனுப்பி கொடுங்கன்ற மாதிரி கேட்பாங்க. மிஸ்கின் பார்த்துட்டு ஒரு மாதிரி கேவலமாக அவரை பார்த்துட்டு, நீ எல்லாம் ஏன் இன்னும் சாகாமல் இருக்க, நான் பார்த்துலேயே மிகப்பெரிய பாவி நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து கிராஸ் பாத் ஆகி போகிற மாதிரி இருக்கும். அப்போ விஜய் சேதுபதி என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரையும் கொன்ன சுனாமி வந்து என்னை மட்டும் கொல்லாமல் விட்டுருச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. உடனே மிஸ்கினுக்கு ரொம்பவே ஷாக் ஆகிரும். ஏன்னா அவர் மட்டும் தான் சுனாமியில் தப்பிச்சு தான் வந்து நினச்சிட்டு இருப்பாரு. ஆனால் விஜய் சேதுபதி தப்பிச்சிருக்காரு அப்படின்றது அவருக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக வந்து அவர் திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மிஸ்கின் வந்து அந்த இருட்டுருக்க சைடு வந்து நவுந்து போயிருப்பார். விஜய் சேதுபதி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெளிச்சரக்கூடிய சைடில் வந்து நான் வந்திருப்பாங்க. ஸோ அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு கல்லை நான் இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டேன், அந்த கல் தான் என்ன சுனாமிலிருந்து காப்பாற்றுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மிஸ்கினும் திருப்பி கேள்வி கேட்பார், அந்த கல் இல்லை கடவுள் இருந்ததா பாத்தி அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடில் இருந்து ஒரு போலீஸ்காரர் விஜய் சேதுபதிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்துடுவார். ஸோ விஜய் சேதுபதி அவரை பார்க்குறதுக்காக தான் நீங்கள் வந்து போகிற மாதிரியும் மிஸ்கின் வந்து தொடர்ந்து அந்த இருட்டு பக்கமே நின்றுருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ சொல்லிக்கிட்டே போவார், அது வெறும் கல் தான் சாமி, அந்த இடத்துல தான் கிடக்கும், ஸோ எனக்கு எதுவும் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் வெளிச்சமான சைடு நோக்கி போகிற மாதிரியும் இவர் வந்து இருட்டில் சைடு நிற்கிற மாதிரியும் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ இவரோட மைண்ட் செட் பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் ஆகிடுச்சு. ஓகே, தம் பையனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இவர் மைண்டு கிளியர் ஆகி சந்தோஷத்தில் போயிட்டு இருப்பார். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்கின் வந்து குழப்பத்தில் வந்துடுவார். ஏன்னா நான் மட்டும்தான் வந்து காப்பாற்றப்பட்ட கடவுளோட குழந்தைன்னு நினச்சிட்டு இருந்தேன், பார்த்தா இன்னொருத்தரும் காப்பாற்றப்பட்டிருக்கான். ஆனால் அவன் கடவுளை பற்றி எதுவுமே சொல்லலை, சாதாரணமாக ஏதோ ஒன்று கல்லை பிடிச்சி நான் உயிர் வாழ்ந்தேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கான். ஸோ அப்போ நான் பிடிச்சதும் கல்லாக தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தேகமும் குழப்பமும் வந்து நின்றுருக்கும். அந்த மைண்ட் செட்டை வந்து மென்ஷன் பண்ணுறதமா இவர் இருட்டில் இருக்க மாதிரியும் விஜய் சேதுபதி வந்து வெளிச்சத்துக்கு போயிட்ட மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு லைட்டிங்கை வச்சு இந்தளவுக்கு டீட்டெயிலாக பண்ண முடியுமா அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரான விஷயமா இருக்குது. ஸோ இந்த வீடியோ ரொம்பவே சின்னதாக இருந்தாலும் இந்த ஒரு சீனில் இருக்கக்கூடிய டெப்த்தை வச்சு தான் இந்த மேட்டரை நான் வந்து ஆரம்பித்தேன். ஸோ ஃபஸ்ட் பார்ட்டை நான் இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டுக்கு வந்து உங்களோட ஆதரவு ரொம்பவே தேவை. ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய் சொல்லிக்கிறேன். இது லோகேஷ், உங்களுடைய ஸ்டூபிட் ஸ்டுடியோ.